வந்து இப்போ ஆக்சுவலாக கல்லாருக்கு வந்திருக்கோம் பாய்ஸ். ஸோ இங்கே வந்து யாருமே வரமாட்டாங்க. இது ஒரு தனியான ஒரு ஹிடன் ஸ்பாட் மாதிரி தான். முக்கியமாக கப்புள்ஸ்க்கு கரெக்டான ஸ்பாட் இது. யாரையுமே நோட் பண்ணிக்காங்க கைஸ். கப்புள்ஸ் இருக்காங்க சார். யாருமே இல்லைங்கிறனால தான் கப்புள்ஸ்க்கு ஃபேவரட்டான ஸ்பாட்டுங்க. போலாமா? இப்போ அப்படியே பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஒரு கேங்கோட நின்று இருக்காங்க. அதுவும் கேர்ள்ஸா இருக்காங்க. கண்டிப்பா நம்ம போய் பார்க்கணும் அவங்கள. எது வரைக்கும் போலாம் ஹரிச்சு? நம்ம எது வரைக்கும் நடந்து போக முடியும்? போலாம். இதுக்கப்புறம் செருப்பு கழட்டிக்கணும்னு நினைக்கிறேன். இங்க தானே போட்டோ எடுத்துருந்தோம். எல்லாம் வழுக்குமா? ஆமா, போலாம்ல. பார்த்தீங்கன்னா வந்து இது ஆக்சுவலாக அருமையான ஸ்பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். குளிக்கிற மாதிரி வந்து நம்ம நீட்டாக ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்தோம்னா நீட்டாக வந்து ஒன் டே ஸ்பாட்டாக கூட இதை கன்சிடர் பண்ணலாம். என்ன நினைக்கிற சாம் இந்த இடத்த பற்றி, கல்லாரை பற்றி? ஆக்சுவலாக எப்பவுமே தண்ணி இந்த மாதிரி இருக்குமா? எப்பவுமே எல்லாம் இருக்காது ஆக்சுவலாக. ஏதோ வந்து லைக் வந்து இது வந்து சீசன் டைம். நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யும் ஹில்ஸில். ஸோ அதனால இவ்வளோ தண்ணி வருது. மற்றபடியில் இவ்வளோ தண்ணி வராது. ஆக்சுவலாக இந்த டைமில் வந்தீங்கன்னா கரெக்டாக கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நிறைய பேரும் வர மாட்டாங்க. ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரியாது. சாம் இந்த பிளேஸ் வந்து அலௌடா? ஆக்சுவலாக நம்ம இது அஃபீஷியலாலாம் அலௌடு இல்லை. ஆக்சுவலாக போலீஸ் கிட்டலாம் வந்து நம்ம ஏதாவது பெர்மிஷன்லாம் வாங்கிட்டு வந்தா மேபி ஓகேன்னு சொல்லலாம். பட் அஃபீஷியலாக அது அலௌட் இல்லை. ஸோ அந்த மாதிரி திருட்டுத்தனமாக வர்றதுனா வரலாங்கிறேன். யாருக்கும் தெரியாத டைம்ல வந்தால் கரெக்டாக இருக்கும். மேபி ஆஃப்டர்நூன் டைமில். ஏன்டா ஆழமெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு? இப்போ ஆழை வந்து நம்ம நிற்கிற இதில் தான் இருக்குது நம்ம உள்ளெல்லாம் மோஸ்ட் ஆஃப் த பிளேசஸில். இது ஒரு எப்படி சொல்கிறது, இது ஒரு அதாவது பிரைவேட் ஃபால்ஸ் மாதிரி தான் இது ஆக்சுவலாக. ஓகே, பப்ளிக் ஃபால்ஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாம் அலௌடுங்க. ப்ரைவேட் ஃபால்ஸ் மாதிரிங்கிறனால யாரும் இல்லை, யாருக்கும் இது தெரியாதுங்கிறனால தான் இன்னும் இது நீட்டாகவும் இருக்குது இந்த ஃபால்ஸ் ஆக்சுவலாக. அதாவது இந்த வாட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் வாட்டராக தான் இருந்துச்சு. நம்ம ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வரும்போது அலோவ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து நீங்கள் வரும்போது ஜஸ்ட் ஒரு சைடு போகும்போது ஜஸ்ட் ஒரு கிராஸ் பண்ணும்போது ட்ரை பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அலோவ் பண்ணாங்க அப்படின்னா வந்து நீங்கள் மைபி ஒரு ஜஸ்ட் வந்து குளிச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு.